ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம வாடகை எவ்வளோன்னு கேட்டுட்டு இருந்தாங்க நிறைய பேர் கமெண்டில். ஸோ அந்த வாடகை இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரிலேருந்து அசாமில் லோடு சூப்பராக அழகாக இறக்கிட்டு நேராக ஹவுகாட்டி வந்திருந்தோம். ஹவுகாட்டியில் லோடு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஆஃபீஸில் தான் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் நின்னோம். அங்கே ஒரு 2 நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அங்கே லோடு ஆகலை. சரி அப்படின்ட்டு நேராக சிலிகுரி போயிருந்தோம். சிலிகுரி போயிட்டு சிலிகுரிலேருந்து அங்கேயும் ஒரு 2 நாள் வெயிட் பண்ணோம். அங்கேயும் லோடு ஆகலை. அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நேராக எம்டி கல்கத்தா போயிட்டோம். கல்கத்தா மொத்தத்தில் அசாம்லேருந்து லோடு இறக்கின பாயிண்ட்லேருந்து கல்கத்தா எவ்வளோ கிலோமீட்டர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 1300 கிலோமீட்டர். நம்ம எம்டி தான் போயிருந்தோம். ஸோ வழியில் ஏன்னா இடையில லோடு பார்த்துருந்தோம். லோடு ஆகலை. சரி அப்படி எம்டி போயிடலாம் அப்படின்ட்டு எம்டி போயிருந்தோம். கல்கத்தாவில் எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டா பார்க்கிங்ட்டு ஒரு பார்க்கிங் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு அந்த ஃப்ரெண்டுகிட்ட தான் நம்பர் வாங்கியிருந்தோம். கேட்டு நேராக பார்க்கிங் போயிட்டோம். பார்க்கிங் போயிட்டு அந்த காட்டா பார்க்கிங்கில் ஸ்ரீ பாலாஜி ஆஃபீஸ்ன்ட்டு டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே நம்ம வீடியோ எதுவுமே எடுக்கலை. ஸோ கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் எடுக்கலை. அந்த ஆஃபீஸில் தான் லோடு கிடச்சிருந்து அந்த ஆஃபீஸ்லேருந்து நேராக எங்கே போட்டோம்னு பார்த்தீங்கன்னா கொச்சின் போயிருந்தோம். கொச்சின் லோடு கிடச்சி கொச்சின்லேருந்து லோடு இறக்கிட்டோம். ஸோ அதுக்கான வாடகை இப்போ நம்ம சூப்பராக அழகாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து லோடு ஏற்றிருந்தோம். லோடு ஏற்றி அசாமில் லோடு இறக்கணும். அதுக்குள்ள செலவு விவரங்களை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். செலவு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செலவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தத்தில் 1,92,911 ரூபா ஆயிருக்கு. இது எவ்வளோ எப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீசல் மட்டுமே 1,11,546 ரூபா ஆயிருக்கு. ஸோ அது நம்ம ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கன்னியாகுமரியில் லோடு ஏற்றிட்டு நம்ம பாரத் பங்கில் வண்டி தான் அங்கே தான் வண்டி எல்லாமே போட்டுருப்போம். அங்கே டீசல் போட்டுருந்தோம். அங்கே எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரேட் பார்த்தீங்கன்னா 94 ரூபா 85 ரூபா ஆச்சு. அன்றைக்கி டீசல் 13,850 ரூபாய்க்கு போட்டிருந்தோம். ரெண்டாவது நேராக சென்னையில் போய் ஃபுல் பண்ணும்போது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ரேட் பார்த்தீங்கன்னா 94 ரூபா 35 பைசா தான் இருந்துச்சு. அங்கே எவ்வளோ பிடிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9,890 ரூபா பிடிச்சிச்சு. அப்புறம் நேராக ஆந்திராவில் டீசல் போடல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அங்கே ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் சென்னையில் ஃபுல் பண்ணியிருந்தோம். ஃபுல் பண்ணிவிட்டு நேராக ஆந்திராவில் டீசல் போடாமல் நேராக ஒடிசா போயிட்டோம். ஒடிசா என்ட்ரு ஆகும்போது அங்கே ஒரு பங்கு இருக்குது. அந்த பங்கில் தான் வெயிட் பண்ணி அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த இதில் பங்கில் எவ்வளோ போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் ரேட்டு பார்த்தீங்கன்னா 96 ரூபா 18 பைசா இருந்துச்சு. அங்கே 10,000 ரூபாய்க்கு தான் டீசல் அடிச்சிருந்தோம். அங்கே கொஞ்சம் கார்டு பிரச்சனை ஆயிடுச்சு. நம்ம ஏடிஎம் கார்டு நம்பி போயிருந்தோம். இங்கே கூகுள் பே போடலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். அது போட முடியல. ஸோ கார்டில் ஒரு 10,000 ரூபா இருந்துச்சு. அந்த 10,000 தான் அடிச்சிருந்தோம். அங்கே ஃபுல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். சரி அங்கே முடிச்சுட்டு நேராக வெஸ்ட் பெங்கால் என்ட்ரு ஆகணும். வெஸ்ட் பெங்கால் என்ட்ரு ஆகும்போது அங்கே ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 92 ரூபா 83 பைசா இருக்குது. ஸோ நம்ம ஒடிசாவை விட இங்கே ஒரு 4 ரூபா கம்மியாக தான் இருக்குது. அங்கே எவ்வளோ பிடிச்சி பார்த்தீங்கன்னா 13,400 ரூபா தான் பிடிச்சிருந்து. சரி அங்கே டீசல் போட்டுட்டு நேராக எங்கே போய் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசாமில் போய் போட்டோம். அசாமில் ரேட் பார்த்தீங்கன்னா 84 ரூபா 44 பைசா தான் இருக்குது. அங்கே ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம தமிழ்நாடு கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் 94 ரூபா 85 பைசா, இங்கே 87 ரூபா 44 பைசா இருக்குது. அப்போ எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இங்கே எவ்வளோ 10,700 ரூபா போட்டோம். அப்புறம் மேகாலயாவில் போட்டோம். மேகாலயாவில் தான் ஃபுல்லாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகும்போது எல்லா ஸ்டேட்டோட கம்மியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேகாலயா தான். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 84 ரூபா 35 பைசா 39 பைசா இருக்குது. ஸோ அங்கே 13,100 ரூபா போட்டிருந்தோம். அப்புறம் லோடு 135 ரூபா போட்டிருந்தோம். அப்புறம் ஒரு 2,000 ரூபாய் போட்டிருந்தோம். அப்புறம் மறுபடியும் டீசல் கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு ஒடிசாவில் தான் போட்டிருந்தோம். அதே 96 ரூபா 19 பைசா தான். அப்புறம் நேராக வர வழியில் என்னாச்சு பார்த்தீங்கன்னா ஆந்திரா பக்கம் வந்தோம். ஆந்திரா வரும்போது டீசல் கம்மியாகிடுச்சு. அங்கே எவ்வளோ போட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1,500 ரூபாய்க்கு தான் போட்டிருந்தோம். ஆந்திராவில் டீசல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 99 ரூபா 78 பைசா. ஸோ எல்லா ஸ்டேட்டை விட கூடுதல்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆந்திராவில் தான் கூடுது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ 99 ரூபா 78 பைசா இருக்குது. எல்லா ஸ்டேட்டோட கம்மின்னு பார்த்தீங்கன்னா மேகாலயாவில் தான். மேகாலயாவில் பார்த்தீங்கன்னா 84 ரூபா 39 பைசா இருக்குது. ஸோ பார்த்துக்குவோம். அப்புறம் நேராக வேலூரில் போட்டோம். வேலூரில் போட்டு நேராக கொச்சினில் லோடு சூப்பராக அழகாக இறக்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு டீசல் மட்டுமே 1,11,546 ரூபா இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா டோல்கேட்டு இங்கே போகும்போதே ஒரு 20,000 ஈஸி பண்ணிவிட்டேன். அப்புறம் அங்கேருந்து வரும்போது ஒரு 10,000 ரூபா பண்ணியிருந்தோம். மொத்தத்தில் டோல்கேட் எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிலேருந்து கொச்சின் வர வரைக்கும் 24,325 ரூபா ஆயிருக்கு நம்ம ட்ரக்கு டோல்னால். இதே எல்சிவி அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 13,000 ரூபா பக்கம் வந்திருக்கும். நம்மளுக்கு ட்ரக்கு டோல்னால் பாசிங் பிரச்சனை இருக்காது. அதனால் சூப்பராக போயிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா 24,325 ரூபா இருக்குது. அப்புறம் கமிஷன் பார்த்திங்கன்னா 6,000 ரூபா கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேருந்து போகும்போது பாதி கமிஷன், அப்போ அங்கேருந்து வரும்போது ஒரு 2,000 ரூபா பக்கம் எடுத்திருந்தார். அவருக்கு ஒரு 6,000 ரூபா போயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டோ, அப்புறம் போலீஸுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா மொத்தத்தில் 9,500 ரூபா இருந்து. அவங்களுக்கு எப்படி ஆச்சுன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அன்னவரத்தில் ஒரு 1,000 ரூபா ஃபைன் போட்டிருந்தாங்க அந்த மெக்கானிக்கல் கேஸுக்காக. அது ஒரு 1000. அப்புறம் செக் போஸ்ட் எல்லாமே 500 ரூபா கொடுத்துட்டு போயிருந்தோம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் என்ட்ரி ஆகும்போது பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் ஹேர் ஆர்னு இருக்குது அப்படின்ட்டு அவர் 2,000 ரூபா பக்கம் கேட்டிருந்தார். நாங்கள் அவ்வளோலாம் தர முடியாது அப்படின்னு பேசி எடுத்து மொத்தத்தில் ஒரு 500 ரூபா கொடுத்துட்டு போனோம். நம்ம நண்பர்கள் யாராவது தெரியாமல் அங்கே அந்த பக்கம் போனாங்க அப்படின்னா நீங்கள் ஹேர் ஆர்னு இருந்துச்சுன்னா கலத்தி வச்சுட்டு போங்க. ஸோ எல்லா பக்கமும் கேட்டுட்ருக்காங்க.
அதனால் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அத்தாரிட்டி லெட்ரு வேணுமாமா. இந்த விஷயம் வந்து எங்களுக்கு தெரியவே இல்லை. அத்தாரிட்டி லெட்ரு என்ன இருக்குதுன்னு கூட எங்களுக்கு தெரியல. ஸோ வந்து லைன் வண்டி கேட்டால் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து கேட்கல. மேக்ஸிமம் எல்லா பக்கமும் அத்தாரிட்டி லெட்ரு தான் கேட்காங்க. இந்த வண்டி வந்து நம்ம தம்பி பேரில் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஓனர் கம் டிரைவர்னு சொல்லி சமாளிச்சிட்டோம். இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு இரநூறுவா பக்கம் போயிடுச்சு. சரி, நம்ம வடக்கு லைன் புதுசாக நம்ம நண்பர்கள் யாராவது ஓட்டுனீங்க அப்படின்னா நம்ம வந்து அத்தாரிட்டி லெட்ரு வந்து கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து முக்கியமாக தெரியும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு வந்து தெரியாமனால கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அல்லாமல் நம்மளுக்கு ஓனர் கம் டிரைவருங்கிறனால கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போயிட்டு வந்துட்டோம். இல்லைனா வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா போச்சு. அப்புறம் வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 16 பைசா போட்டு தான் எடுத்திருந்தோம். அது 2 பேர் போயிருந்தோம். நான் எஸ்ஐக்கு 2 பேர் போயிருந்தனால 16 பைசா போட்டு எடுத்திருந்தோம். மொத்தம் அது வந்து 38,240 ரூபா வருது சம்பளம். 16 பைசா போட்டு கழிச்சு பார்க்கும்போது அவ்வளோ வந்துச்சு. அப்புறம் வந்து கட்டு கூலி பார்த்திங்கன்னா ஒரு 500 ரூபா வந்துச்சு. அப்புறம் வந்து இங்கே ஏற்றதுக்கு அப்புறம் இறக்க கூலி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபா வந்துச்சு. அப்புறம் நம்ம வந்து கல்கத்தாவில் வந்து லோடு ஆஃபீஸ் போய்ட்டு லோடு ஏற்றதுக்கு பாயிண்ட் போனோம். கைடு கூட்டு போனோம். அவங்களுக்கு வந்து 800 ரூபா வாங்கியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு 800 ரூபா பக்கம் கொடுத்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன செலவுலாம் வந்துச்சு. அது ஒரு 1000 ரூபா கிரீஸ் அடிக்கிறது, ஏர் செக் பண்ணுறது, அப்படி கொஞ்சம் சின்ன சின்ன வேலைலாம் பார்த்துருந்தோம். அதுக்கு மொத்தத்தில் ஒரு வண்டிக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபா போட்டிருக்கோம். இது எல்லாம் சேர்த்திங்கன்னா மொத்தத்தில் 1,92,911 ரூபா ஆயிருக்கு. மொத்த செலவு எல்லா டீசல், டோல்கேட்டு, எல்லா கமிஷன் எல்லாமே சேர்த்து 1,92,911 ரூபா ஆயிருக்கு. ஸோ மொத்த வாடகை வந்து நம்ம இப்போ எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து அசாம் போனோம். அசாம் வந்து லோடு எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா அது ஒரு 8.5 9 டன் பக்கம் இருக்கும். அதுக்கு வந்து வாடகை எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா 1,75,000 ரூபா போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து அப்படி இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம அங்கேருந்து எம்டி 1300 கிலோமீட்டர் எம்டி வந்து கல்கத்தாலேருந்து நேராக எங்கே ஏற்றணும்னு பார்த்திங்கன்னா கொச்சின் தான் ஏற்றணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 64,000 ரூபா போட்டிருந்தாங்க. மொத்த வாடகை எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா 2,39,000 ரூபா. அதில் வந்து கமிஷன் எல்லாமே செலவு எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா 1,92,911 ரூபா தான். இதில் கழிச்சு போகணுன்னு பார்த்திங்கன்னா 46,089 ரூபா ஆயிருக்கு. ஸோ இது வந்து வண்டியோட இருப்பு. நாங்கள் வந்து நம்ம சொந்த வண்டி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து சமையல் பொருள் இல்லாமல் போயிருந்தோம். இதுக்கு வந்து எங்களுக்கு சாப்பாடு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 10,000 பக்கம் ஆயிடுச்சு. என்னென்னா வெளியில் ஃபுல்லாமே ஹோட்டலில் தான் சாப்பிட்ருந்தோம். தாபா அதனால் சாப்பிட்றதுனால வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஸோ நீங்கள் யாராச்சும் போனீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட் டைம் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சமையல் பொருள் கொண்டு போகிறது ரொம்ப நல்லது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பாடுலாம் எதுக்குமே ஆகாது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். நம்ம தமிழ்நாடு வந்த பிறகு தான் கொஞ்சம் ஃப்ரீயாகிடுச்சு. ஸோ நம்ம நண்பர்கள் யாரும் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வண்டியில் எல்லாம் செட் பண்ணிவிட்டு போங்க. தெரிஞ்சு கூட போகாதீங்க. ஏன்னா பைசா போனாலும் ஒன்றும் இல்லை, வந்து உடம்பு ரொம்ப கெட்டு போகும். நம்ம வந்து சாப்பாடுலாம் செட்டே ஆகாது. அதனால் மேக்ஸிமம் சாப்பாடு பொருள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நல்லது. எங்களுக்கு சாப்பாடு மட்டுமே 10,000 பக்கம் ஆயிடுச்சு. ஸோ அப்படிங்கும்போது வந்து இதில் ஒரு 46,000 ஒரு 10,000 கழிச்சா 36,000 வண்டிக்கு மீதியாக இருக்குது. அப்புறம் என் சம்பளம் இருக்குது. சம்பளம் வந்து 19,000 இருக்குது. மேக்ஸிமம் ஒரு லைனில் பார்க்கும்போது ஒரு 50,000 பக்கம் நின்றுருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கரெக்டாக போயிட்டு வரைக்கும் வந்து 18 நாள் ஆயிடுச்சு. இது வந்து நாங்கள் இடையில வர 2 நாள் ஆல்ட்டாகி வந்திருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வெயிட் பண்ணியிருந்தோம். நம்ம லோடு இறக்கிட்டு நேராக கல்கத்தா பார்த்து வந்திருப்போம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு 6 நாள் மிச்சமாக இருக்கும். மொத்தத்தில் 18 நாளில் 12 நாளில் ஊருக்கு வந்திருப்போம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு 4,000 பைசா கொஞ்சம் மீதி ஆகிருக்கும். ஸோ எல்லாமே ஒன்றும் பண்ணல. ஏன்னா ஃபஸ்ட் டைம்னால அப்படி போயிட்டு பார்த்து வந்துட்டோம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹவாட்டி லோட் ஆயிருந்து அப்படின்னா அங்கேருந்து கொச்சின்லாம் ஒரு 80 ரூபா 78 ரூபா அந்த மாதிரி வாடகை போடுறோம் அப்படின்ட்டு இருந்தாங்க. நம்ம நேரத்துக்கு என்னன்னு தெரில, லோடு ஆகலை. அப்புறம் சிலிகுடிலையும் ஆகலை. சரி அப்படின்னு நேராக வந்து கல்கத்தா வந்துட்டோம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து போகும்போது சூப்பராக லோடு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இப்போது வந்து அந்த செலவு வந்து நம்ம சூப்பராக காமிக்கிறேன். லைட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் மொத்தத்தில் செலவு விவரம் பாருங்கள். டீட்டெயிலாக சொல்லிவிட்டேன். அப்புறம் வந்து நம்ம நோட்டில் வந்து எழுதி வச்சுருக்கோம். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 1,92,911 ரூபா ஆயிருக்கு. இது வந்து வாடகை மொத்தத்தில் 2,39,000 ரூபா. அதில் வந்து 1,92,911 ரூபா செலவு. அதில் வந்து மீதி வந்து 46,089 ரூபா மீதி ஆயிருக்கு. இதில் வந்து என்னோடய சம்பளம் வந்து 19,000 சில்லற ரூபா வரும். பாருங்கள், 2,39,000க்கு 16% போட்டு 38,240 ரூபா வந்திருக்கு. ஸோ இது வந்து நாங்கள் 2 பேரும் பிரித்து எடுத்திருப்போம். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.